முன்னே நாம் ப்ரஷ் வச்சுக்கிட்டு அந்த ஆயில் கலரில் ஒரு படம் பண்ணோம். அது ஒரு டெக்னிக்கல். இது வந்து நைஃப் சொல்லுவாங்க, சின்ன வகை குளிர். இது வந்து கொத்தனார்கள் பயன்படுத்துகிற குளிர் கிடையாது. இது வந்து ஸ்டீலில் செஞ்சது. இது ஓவியர்களுக்காகவே தயார் பண்ணி விற்கிற ஒரு பொருள். இது வந்து இங்கே புதுச்சேரியிலே கிடைக்குது, சென்னையிலையும் கிடைக்குது. இது வந்து வகை வகையாக இந்த ஒரு வடிவம் மட்டும் இல்லை, வகை வகையான வடிவத்துலேயும் வகை வகையான அளவுலையும் சின்னது பெருசுமெல்லாம் கிடைக்குது. இது வந்து ஒரு 150 ரூபான்னு நினைக்கிறேன். இப்போ என்ன விலை வைக்குதுன்னு தெரில, இது இப்போ வாங்கினது. இப்போ இதுலேயும் நம்ம ஒரு ஓவியம் வரையலாம். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். ஒவ்வொரு இலையாக வரைகிறது வந்து ரியலிச ஓவியம். இது வந்து மரம் மாதிரி தெரியும், ஆள் போல் தெரியும். அந்த மனம் முழு அப்ஸ்ட்ராக்ட் கிடையாது, இது ஒரு செமி அப்ஸ்ட்ராக்ட் தான். கிட்ட பார்த்தோன்னாக்கா ஒன்றுமே தெரியாது, கொஞ்சம் கலரை அப்பி வச்சா போல் தான் தெரியும். கொஞ்சம் தூரம் போக போக தான் தெரியும். இங்கே ஒரு 2 தோப்பு போல் இருக்குது, வானம், ஒரு 3 பேர் அந்த பாதை வழியாக நடந்து வர்ற அந்த ஓவியங்கள் தெரியும். இது ஒரு எளிதான ஒரு ஓவியம்.
இது அனைவருமே இதை பயிற்சி எடுக்கலாம். தொறிகள் வரைய தான் வந்து நாளாகும், பயிற்சி எடுத்து நாளாகும். இந்த நைஃப் ஒர்க்குன்றது வந்து அந்த அந்த நேக்கு தெரிஞ்சால் போதும். இது பெரும்பாலும் எல்லாருமே பண்ணலாம். தெரிஞ்சிட்டுனா ரொம்ப அருமையான ஓவியங்கள்லாம் இந்த வகையில் கொண்டு வரலாம். இது வரைக்கும் ஓவியங்களில் இருக்கிற சில முறைகளை நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சேன். ஓவியங்கள் இது மட்டுமே இல்லை, இன்னும் நிறைய ஓவிய முறைகள்லாம் இருக்குது. ஆயில் கலர் வரைஞ்சி காமிச்சேன், நைஃப் ஒர்க் பண்ணி காமிச்சேன், கோட் ஓவியங்கள் பண்ணேன், இன்னும் வாட்டர் கலர் இருக்குது, அக்ரிலிக்கல் இருக்குது, ஆயில் பேஸ்டல் இருக்குது, ட்ரை கிரையான், இந்த மாதிரி நிறைய மெட்டீரியலை வரைகிறதுக்கான வகைகள்லாம் ஓவியங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொலாஜின்னு ஒரு முறை இருக்குது. 1914 ஜார்ஜ் பிரேக்குன்ற ஒரு ஓவியர் வீணாக போயிருக்கிற தாள்லாம் பிச்சு பிச்சு ஒட்டி ஒரு ஓவியம் முறையை கொண்டு வந்தார். அது வந்து வண்ண ஓவியங்களோட அதனுடைய எஃபெக்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுபோல் பல வகையான ஓவிய முறைகள் இருக்குது. இந்த ஓவிய முறைகள்லாம் கற்றுக்கிறதுக்காக இங்கே புதுச்சேரியில் நிறைய ஓவிய பள்ளிக்கூடம்லாம் இருக்குது. இது இல்லாமல் அரியாங்குப்பம் பகுதியில் பாரதியார் பல்கலைக்கூடம் அப்படின்ற ஒரு ஓவிய கல்லூரி இருக்குது. அதில் சிறந்த ஓவிய ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. அதில் வாய்ப்புள்ளவர்கள் போய் ஓவியங்கள் கற்றுக்கலாம். அதில் ஈவினிங் காலேஜும் இருக்குது. அதில் வயசு வித்தியாசம்லாம் இல்லை. அனைத்து சிறுவர்கள் முதல் வயசான வரைக்கும் அந்த ஓவியத்தை போய்ட்டு கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் போய் பயன்படுத்திக்கலாம். இங்கே இன்னும் ஓவியம் தொடர்பான சில செய்திகள்லாம் வேணுனாக்கா என்கிட்ட கூட வரலாம். நான் அவளுக்கு பயிற்சி அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இப்படி இந்த ஓவிய முறைகளை இந்த ஊடகத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய இந்த டிவி நிறுவனத்தார் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.